தொடர்ச்சியாக முயற்சி செய்கிறேன், ஆனால் வெற்றி கிடைக்கவில்லை என நினைத்து விரக்தி அடைய வேண்டாம். ஏனெனில் சில நேரங்களில் கொத்து சாவிகளில் கடைசி சாவி கூட பூட்டை திறந்துவிடும். நீங்கள் எதில் வல்லமை படைத்தவராக இருக்கிறீர்களோ அதை தாண்டி ஏதாவது செய்ய முயற்சிக்காவிட்டால் உங்களால் ஒருபோதும் வளர முடியாது. பொருந்தாத இடத்தில் உங்களை பொருத்தி பார்க்க ஆசைப்படாதீர்கள். உங்களின் தனித்தன்மை பறிபோகும். ஒருவரின் தற்போதைய நிலையை வைத்து அவரது எதிர்காலத்தை ஒருபோதும் மதிப்பிடாதீர்கள். ஏனென்றால் காலத்திற்கு நிலக்கரியையும் பளபளப்பான வைரமாக மாற்றும் சக்தி உள்ளது. வாழ்க்கை என்பது அனைவரும் விளையாட வேண்டிய ஒரு விளையாட்டு. அதன் விதிகளை அறிந்தவன் மட்டுமே வெற்றி பெறுகிறான். உங்களின் தேவைகளுக்காக போராடவில்லை என்றால் நீங்கள் இழந்ததற்காக அழக்கூடாது. எதுவும் அதிர்ஷ்டத்தை பொறுத்தது அல்ல, எல்லாமே நீங்கள் செய்யும் வேலையை பொறுத்தது. ஏனெனில் அதிர்ஷ்டம் கூட உங்களுக்காக வேலை செய்ய வேண்டும். உங்கள் நிலை உயரும் போது மற்றவர்களிடம் அன்பாக நடந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் நீங்கள் வீழ்ச்சியை சந்திக்கும் நிலை வரும்போது அவர்களை சந்திக்க நேரிடும். பறப்பதற்கு யாரிடமும் அனுமதி கேட்காதீர்கள். இறக்கைகள் உங்களுடையது. அதே சமயம் வானம் யாருக்கும் சொந்தமானதில்லை. எப்போதும் நினைவில் கொள்ளுங்கள், வதந்திகள் அனைத்தும் வெறுப்பாளர்களால் உருவாக்கப்படுகின்றன, முட்டாள்களால் பரப்பப்படுகின்றன, மடையர்களால் ஏற்றுக்கொள்ளப்படுகின்றன. உங்களிடம் எவ்வளவு இருப்பு இருக்கிறது என்று தெரியாமல் நீங்கள் செலவழிக்கும் ஒரே நாணயம் நேரம் மட்டும்தான். அதை கவனத்துடன் செலவிடுங்கள். உங்களின் தகுதியை உயர்த்தி கொண்டே இருங்கள். உங்களை விட்டு எவர் விலகினாலும் அது அவர்களுக்கே இழப்பாகவும் பலவீனமாகவும் இருக்க வேண்டும். கண்களில் அணியும் கண்ணாடியை மாற்றுவது உங்கள் பார்வையை மேம்படுத்தும் என்றால், மனதில் தோன்றும் எண்ணங்களை மாற்றுவது உங்கள் வாழ்க்கையே மேம்படுத்தும். உங்களின் மன ஆரோக்கியத்தை பாதுகாக்க சிலரை தவிர்ப்பது பலவீனம் அல்ல, அதுதான் புத்திசாலித்தனம். மனிதர்கள் மட்டும்தான் ஆகச்சிறந்த சுயநலவாதிகளாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு நம்மை நேசிக்கும் போது நம் பிழைகள் தெரியாது, நம்மை வெறுக்கும் போது நம் நல்லது தெரியாது. 2 வகையான மனிதர்கள் சமூகத்திற்கு தீங்கு விளைவிக்கிறார்கள். ஒன்று, எல்லாம் தெரிந்தும் எதுவும் பேசாமல் இருப்பவர். எதுவும் தெரியாமல் பேசுபவர்.